என்ன வேணும்? இன்னைக்கு வந்துட்டு நம்ம ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு வந்து குளிக்கிறதுக்காக வந்திருக்கோம். மேலே ஃபால்ஸ், 3 ஃபால்ஸ். ஓ மை காட், மலையோட உச்சியில் போயிட்டு குளிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். சத்தம் கேட்குதா? ஃபால்ஸு கிட்ட வந்துட்டோம். போதும்னு சொன்னால் கேட்டு தொலைய மாட்டேங்கான், மேலே ஏறிக்கிட்டே இருக்கான். இது பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸ். ஃபைனலி ஸ்பாட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுவா? மீன் கிடைக்குது.